சொன்னாங்களே இன்னைக்கு நம்ம ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ போடுறோம். கொஞ்சம் கோச்சிக்காதீங்க, சரி ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட்டால் நம்ம போட முடியாமல் போயிடுச்சு. இதுக்கப்புறம் கண்டினியூவாக போடுவோம். நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டுட்டு இருந்தீங்க. இதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நம்ம வீடியோ போடுவோம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். வெல்கம் சொன்னாங்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற படம் விஜய் சேதுபதி நடிப்பில் எஸ்பி ஜனநாதன் இயக்கத்தில் வந்திருக்கிற லாபம் திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். படத்துடைய கதையை பற்றி பார்க்கணும்னா, விவசாயிகள் தனித்தனியாக விவசாயம் பண்ணுறாங்க. அதில் அவங்களுக்கு பொருளாதாரம் எந்த வகையிலும் வளரல, அவங்களும் வளரல, விவசாயமும் வளரல. அதனால நம்ம விஜய் சேதுபதி என்ன பண்ணுறாங்கன்னா, உங்கள் இடத்த எல்லாத்தையும் கொடுங்க, உங்கள் நிலத்தை எல்லாத்தையும் கொடுங்க, எல்லா நிலத்தையும் சேர்த்து கூட்டு விவசாயம் பண்ணி உங்களுக்கு ஒரு சரியான தரமான ஒரு பொருளாதாரத்தை பண்ணுறேன், உங்களுக்கு ஒரு லாபத்தை ஈட்டி தரேன்னு சொல்லிட்டு விவசாயிகிட்ட பேசுகிறாரு. அவங்க கொடுத்தாங்களா, அதுலேருந்து அவர் வெற்றி பெற்றாரா, தோல்வி கண்டாருன்றத இந்த படத்துடைய கதை. படத்துடைய ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ப்ளஸ் தாங்க, ராம்ஜியோடைய ஒளிப்பதிவு. படத்தில் நம்ம ஒரு ரசிக்கிறபடியாக இருக்குன்னா ஒன்றே ஒளிப்பதிவு தான். படம் பார்க்கும்போது சரி பக்காவாக இருக்குப்பா பார்க்கலாம், அந்த சினிமாட்டோகிராஃபி மட்டும்தான் படத்தில் தெரிஞ்ச ஒரே ப்ளஸ். நம்ம மைனஸ்ன்னு சொல்லணும், நெகட்டிவ்னு சொல்லணும்னா கிட்டத்தட்ட 20-30 பாயிண்ட் சொல்லாங்க. இந்த படத்தில் அவ்வளோ மைனஸ் இருக்குது. எனக்கு என்ன தோணுச்சு, முதல் தோணுன ஒரே ஃபீல், இது எஸ்பி ஜனநாதன் சாருடைய படம் தானா அப்படின்னே தோணுச்சு. படத்தில் நிறைய டைலாக், நிறைய வசனம், எதுக்கு வருது எதுக்கு போதுன்னு தெரியல. கதை எப்படி கொண்டு போகிறாங்க, ஸ்க்ரீன் பிளே அவ்வளோ மோசமாக இருக்குது, அவ்வளோ இப்படி லோவான ஒரு மேக்கிங். ஒரு சின்ன பசங்க இப்படி ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறவங்க கூட ஒரு அளவுக்கு அந்த புரிதல் இருக்கும், இல்லை அந்த புரிதல் இருந்துச்சா இல்லையானே தெரியல, அந்த அளவுக்கு மோசமான ஒரு மேக்கிங்கு. படத்தில் நிறைய சீன் நமக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நான் உட்காந்துட்டேங்க, அதுதான் உண்மை ஃபேக்ட். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நம்ம தியேட்டரில் உட்கார முடியுது. செகண்ட் ஹாஃப்லாம் சுத்தமாக அந்த ஒரு எப்படி சொல்கிறது, செகண்ட் ஹாஃப்லாம் நம்மளால் உட்காரக்கூட முடியாத அளவுக்கு ஒரு சினிமாட்டோகிராஃபி எடுத்து வச்சுருக்காங்க. லாஸ்ட்டாக உங்ககிட்ட போனோம் அப்படின்னா நீங்கள் போயிட்டு ஒரு படத்தை பார்த்துட்டு வரலாம். மற்றபடி எதிர்பார்த்தோ படம் நல்லா இருக்கும் விஜய் சேதுபதிக்காக போகிறோம் அப்படின்னா போக முடியாது. அவர் ஒரு நல்ல நடிகர். இதை கதையை எப்படி சூஸ் பண்ணார், இதை வேறு தயாரிச்சிருக்காரு, எப்படின்னு ஒன்றும் புரியல. நம்ம நெக்ஸ்ட் படத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த படத்தை ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி போகிறவங்களாம் தான் போக வேணாம். மற்றபடி படம் பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப நாள் கழிச்சு லாக்டவுனுக்கு அப்புறம் நான் படம் பார்க்கணுன்னா கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள், ஒன் டைம் வாட்ச்.